ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பாக்குமிட்டா யூடியூப் சேனல். இப்போது மழைக்காலம் வந்துருச்சு. ஸோ மழைக்காலத்துக்கு அடிக்கடி சளி பிடிக்கிறது, வறட்டு இருமல், நெஞ்சு சளியாக இருக்குது, எல்லாத்துக்குமே ஒரு ரெமெடி. ஈஸி அண்ட் சிம்பிள் டிப்ஸ். எங்கள் கொல்லையிலே முள்ளு முருங்கை கீரை இருக்குது. ஸோ அதை நல்லா நான் பறிச்சுக்கிட்டேன். ஒரு கைப்பிடி அளவு பறிச்சிருக்கேன். இதை பறிச்சுட்டு நல்லா தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி இந்த மாதிரி எடுத்துகிட்டு, இப்போ நம்ம மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். அதனால் ஃபுல்லாக அப்படியே அந்த இலை போட்டோம்னா நரம்பு இருக்கிறதால அரைப்படாது. நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு அதில் ஒரு 10 மிளகு, மிக்சியில் அரைப்படுறதெல்லாம் ஈஸியாக அரைப்பட்டுரும். நம்ம ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி போடலாம். அது நரம்பு இருக்கிறதெல்லாம் திப்பியாக இருக்கும். ஸோ அதை ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துக்கிட்டு மாவோட நம்ம அதை கலந்து சாப்பிடலாம். ஒரு அருமையான க்ரீன் கலரில் இருக்கும், நல்லா டார்க் க்ரீன் கலரில் இருக்கும். நீங்கள் மாவு போடும்போது கொஞ்சம் லைட் க்ரீன் கலரில் மாறிடும். ஸோ நம்ம தோசையாக ப்ளைன் தோசையாக சாப்பிட்றதுக்கு போல் இந்த மாதிரி க்ரீன் தோசை, அந்த மாதிரி வேறு ஹெர்பல் தோசை அந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ இந்த மழை காலத்துலேருந்து சளியிலேருந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கிறதுக்கும் நம்ம இதை இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இந்த தோசைக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா, நல்லா காரசாரமான பூண்டு சட்னி வச்சு நல்லெண்ணெய் விட்டு தோசை எடுத்து நல்லா பேசுனால அந்த பையன் இருமலுக்கும் நல்லாயிருக்கும். சளி தொந்தரவு இருக்காது. மழை காலத்துலேருந்து ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம். தேங்க்யூ.